ரொம்ப தாகமாக இருக்கும் பொழுதும், பாடி அதிகமாக ரன்னிங்கில் இருக்கும் பொழுதும், அதிகமாக மூச்சு வாங்கும் போதும் கூலிங் வாட்டர் எதுவுமே குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி குளிர் டைமில் கூட டாக்டர்ஸ் எல்லாம் தண்ணியை கொதிக்க வச்சு குடிக்கணும்பாங்க. அது ஏன் குடிக்கணும்னு சொல்கிறாங்க, அப்படி குடிக்காதனால என்ன ஆகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம குடிக்கிற தண்ணி எங்கே போகுது, அது எங்கே போய் சேருது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம குடிக்கிற தண்ணி தொண்டை வழியாக வயிற்று பகுதி, அதாவது ஸ்டொமக்குங்கிற பகுதி போகுது. நம்மளோட வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய அவரேஜான நீர்மட்டத்தின் அளவு இந்த அளவு தான் இருக்கும் எப்போவுமே. நம்மளோட வயிற்று பகுதியில் எப்போதுமே அவரேஜாக மெயின்டைன் பண்ணுற நீர்மட்டத்தின் அளவு இந்த அளவு தான். இதுக்கு மேலே உள்ள அந்த அளவு மட்டும் எப்போதும் தண்ணி படாத சூடான பகுதி. இதில் நம்ம கூலிங் வாட்டர் குடிக்கிறதுனால என்ன ஆக போகிறது எப்படி பார்க்கலாம். கூலிங் வாட்டர் குடிக்கும்போது நம்ம குடிக்கிற தண்ணியை ஆவியாகி மேல் வழியாக போகுது. மேல்புறமாக போகிற இந்த நீராவி வாய்ப்பகுதி, காது பகுதி, மூக்கு பகுதி, தொண்டை பகுதி, இந்த பகுதியில் போய் உட்காந்துக்கும். குறிப்பிட்ட மணி நேரத்தில் அந்த ஆவி சளிப்படலமா தொண்டை பகுதி, மூக்கு பகுதி, சைனஸ்ங்கிற பகுதி, இந்த பகுதியில் போய் சளிப்படலமா அது உருமாறி உட்காந்துக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கவங்களுக்கு இந்த வைரஸ் தன்னோட வேலையை குயிக்க ஆரம்பிச்சிருது. சுவாசிக்கும் போது மூக்கு வழியாக போகிற அந்த வைரஸ் மூக்கு பகுதியில் சளிப்படலத்தில் கலந்துக்குது. வைரஸ் அந்த சளியில் கலந்து அந்த சளியை உருக வச்சு மூக்கு வழியாக தண்ணியாக வர வைக்குது. ரொம்ப தாகமாக இருக்கும் பொழுதும், பாடி ரன்னிங்கில் இருக்கும் போதும், அதிகமாக மூச்சு வாங்கும் போதும் கூலிங் வாட்டர் குடிக்காதீங்க. முக்கியமாக குளிர் டைமில் தண்ணியை கொதிக்க வச்சு குடிங்க. குளிர் டைமில் கூலிங் வாட்டர் குடித்தா ஃபஸ்ட்டு ஜலதோஷம், அப்புறம் தலைபாரம், அப்புறம் இருமல், அப்புறம் ஃபீவர், இது எல்லாமே வைக்கும். சும்மா டேப்லெட் போடாமல் நம்மளோட உடம்பை நம்மளே பாதுகாத்து